என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ பைமோட் எலைட் மெம்பர்ஷிப்புக்கு வந்து ஆஃபர் விட்டுருக்காங்க. இது ஒரு கோல்டன் சான்ஸ். இது யார் யாருக்கு தான் வந்து வாய்ப்பு இருக்குன்னா, ஓல்டு மெம்பர்ஸ் அண்ட் ப்ரமோஷன் டீம் இது 2 பேருக்கு வந்து அப்கிரேட் ஆகி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு சேல்ஸ் டீம் ப்ரமோட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இதை பார்த்திங்கன்னா கியூஆர் கோடை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பேமெண்ட்டு பண்ணுற மாதிரி மெத்தட் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நம்ம பண்ணணுன்ற மெத்தடை நான் சொல்கிறேன். நான் இப்போது பைமோட் ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே 3 கோடு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கான்டாக்ட் அஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்கு இது பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் அப்படி கொடுத்துருப்பாங்க. அதை போயிட்டு உங்களுடைய நேம், பைமோட் ஐடி, ரிஜிஸ்டர்ட் அதாவது பைமோட் ரிஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பர், இது 3த்தையும் என்டர் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கியூஆர் கோடை உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்கள் பேமெண்ட்டை பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ட்ரான்சாக்ஷன் ஐடியை கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் வாட்ஸ்அப் அந்த இதுக்கு அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவங்க உங்களுடைய இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி எலைட் மெம்பர்ஷிப்பை அப்கிரேட் பண்ணி விட்ருவாங்க. இந்த மெத்தட் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதை மற்ற யாருமே இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. தேங்க்யூ.